ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற செடி சோளச்செடி. இந்த சோளச்செடியோட பொட்டானிக்கல் நேம் மைஸ். இந்த சோளச்செடியில் மேலே ஆண் பூக்களும் கீழே பெண் பூக்களும் இருக்கும். இந்த பெண் பூக்கள் தான் வளமான பகுதி. இதில் தான் என்ன இருக்குன்னா, நம்ம சாப்பிட்ற சோள பொரி, கார்ன் பொரி, பாப்கார்ன், இதுலேருந்து தான் தயாரிக்கிறாங்க. இந்த சோளத்தில் நிறைய சத்து பொருட்கள் இருக்குது. இது புரோட்டீன் ரிச் சிரியல்ஸ் அப்படி என்கிறாங்க. நம்ம இதை தோட்டத்துலேயும் வளர்க்கலாம், வீட்டில் தொட்டியில், பால்கனியில், எல்லா இடத்துலையும் தொட்டியில் வச்சு வளர்க்கலாம்.